Hey guys, welcome back என் சேனலுக்கு. அண்ட் இன்றைக்கி இன்னொரு ஹைக்கிங் டே அண்ட் we are going to Bukit gasing. ஆக்சுவலி இங்கே இந்த ஹைக்கிங் பிளேஸ்க்கு நான் நிறைய தடவை போயிருக்கேன். அண்ட் எல்லோரும் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. இட்ஸ் 7:20 AM. So yeah, Lotionils will be joining the hike and we're gonna meet later. Manju! உன் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸை பற்றி சொல்லிவிட்டு அடைச்சி. கேஸ் எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. க்யூட் ஹைக் தானே தெரியும். அது சொன்னிமோ லைக் ஏறுறதெல்லாம் இருக்கான் எனக்கு தெரில. பார்க்குறேன் டூர் அது ஒன்றும் இது கிளிப் பண்ணிக்கலாம் தானே போட்டுக்கிறேன் பாருங்கள். தாராளமாக செய்கிறேன். Yeah, that's what I'm talking. யாருக்கும் சக்ஸஸ் போடணுமா? ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை. ஏன் ஓகே காய்ஸ், பாய். நாங்கள் வந்து ஹைக்கிங் ஸ்பாட்டில் போய் பேசுகிறோம். ஹாய் காய்ஸ். ஸோ இன்னைக்கு இன்னொரு ஹைக்கிங் அப்படிலாம் பார்க்கக்கூடாது, பட் இன்னொரு நியூவஸ்ட் எடிஷன் எங்களோட ஹைக்கிங் குரூப்பில் மஞ்சு வந்திருக்கு. மஞ்சுவோட என்ன சொல்லுவாங்க, பர்ஃபார்மன்ஸை பார்த்து அதுக்கு அடுத்த ஹைக் கொடுக்கலாமா இல்லை இதுக்கப்புறம் கழட்டி விட்டுட்டு வீட்டில் போயிடலாமா? நாங்கள் இன்னைக்கு தான் டிசைன். சிக்கு தானே பார்த்துட்டாங்க. இந்தியன் கை வந்துட்டு சும்மா இருக்காது, எங்க என்ன முளைச்சாலும் எடுத்துருவாங்க. கட்டு போய் காலையில் என்ன பாட்டு ஓடி பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? அதுதான் எடுத்து எனக்கு தெரியும் உன்னை பத்தி சாட்டி எங்களோட ஹைக்கிங்கோட டீம்ல இருந்து சங்கியை காணோம். தேடிட்டு இருக்கோம் நாங்க சங்கி எங்கன்னு. எங்க சொன்னோம் வாழ்வே. அவங்க வந்து வாட்டர் ஃபால் இருந்தாதான் வருவேன்னு சொன்னாங்களாம். அவங்க வந்து இந்த தண்ணி சத்தம் கேட்டாதான் வருமா, அப்பதான் அவங்க வந்துட்டு உற்சாகமா ஆவாங்க. ஸோ அடுத்த தண்ணி இதாக பார்த்துட்டு நம்ம போகிறோம். மஞ்சுவும் வரும். இன்னைக்கு உன் பெர்ஃபார்மன்ஸ் ஹைராக்கி லெவல் புரியுதா? இப்போ நீ வார்ம் அப் பண்ண மாட்டேன். சோல்ஜர்ஸ் ரொட்டேட் யுவர் ஹெட். என்னங்க காய்ஸ், அந்த பேக் ஃப்ரண்ட் புஷ் அப். என்ன மஞ்சு அது அந்த பண்ணி அப்படிதான் பண்ணுது, நம்மளும் பண்ணுவோம். கால் தான் முக்கியம், காலை சர்ச் பண்ணிக்கோ. ஏன்னா மேலே அப்படிதான் அந்த படிலாம் இருக்கு. தம்பி ஏய் பண்ணு. Okay guys, that's it bro. She moves like a map with no borders. Guys, நம்ம ஏறி ஒரு எத்தனை மினிட்ஸ் ஆயிருக்கும்? 20 minutes plus. 20 minutes plus. ஏன்னா நம்ம பார்க்கிங்லேருந்து ஹைக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 20 minutes ஹைக் அண்ட் we are எப்படி சொல்கிறது, அந்த மிட் லெவலில் இருக்கோம். கீழே இருந்து மிட் லெவலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து பிரிட்ஜ்க்கு ஏறணும், which is a bit more at the top. ஸோ யா, நான் மைக்னு ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லை, அப்புறம் மேலே ஏறினோடய பார்ப்போம். பட் இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பிகாஸ் நான் மைக்கை மறந்துட்டேன். Next week on our Thursday restaurant 6 times in a week தான் dates இருக்கு. அடியே நான் தான் சினி தான் எனக்கு, 5வது வைஃப் தான் நீ எனக்கு. என்ன செய்வாய்? Go down like this. அப்படின்னு நான் சொன்னா நீ கேட்க கூடாது. நிம்மதியா இருக்கு. ஏலா தண்ணி சுத்தமா இருக்கு. It's waterproof. Marketing. Bye guys. Thank you.
அதான் அதெல்லாம் அவங்க இல்லை, நம்ம குடிக்க போகுது. அப்புறம் அந்த ஸ்பைடர் வாட்டர் ஸ்பைடர் இருக்குது. ஆனால் அது கடிக்காது. நம்ம பூ நீனா ஏறு நம்ம போகலாம் பீச்சுக்கு. மஞ்சு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஹைக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதை ஷுவர்னு தெரியுதோ அந்த பாதையில் போங்க. நாங்கள் ஒரு ஒரு வீடியோ கிளிப் வந்து இன்செர்ட் பண்ணுறோம். அதில் வந்து எங்கள் கூட ஒரு ஆண்டி வந்தாங்க. வெள்ளை கலர் சட்டை பிளாக் கலர் பேக். பட் அவங்க ஜம்பத்தான் கூட்டி போகிறேன்னு சொன்னாங்க. அண்ட் தென் halfway through and அவங்களுக்கு வந்து கால் அடிபட்டுருந்துச்சு. ஸோ அவங்க எங்களை விட ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ there is no way she can cut our pace, you know. பட் நாங்கள் கொஞ்ச நேரம் இப்படி திரும்பக்குள்ள அந்த ஆண்டியை காணோம். வாட்டர் ஃபால் கூட்டி போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வாட்டர் ஃபால் கூட்டி போனாங்க. ஸோ லிட்ரலி அந்த ஆண்டி இங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் அங்கே இருந்தோம். பட் நாங்கள் அங்கே விளாண்டுட்டு வரத்துக்கிட்டே ஓகே லாஜிக்கலி பார்த்தா அவங்க கொஞ்சம் தூரம் லிட்ரலி அங்கே வரைக்கும் போயிருந்துருக்கலாம். கரெக்ட் நாட்? யா. பட் நாங்கள் ஒரு 10 மினிட்ஸ் நாங்கள் ஒரு 10-15 மினிட்ஸ்க்கு வந்து ஹைக் பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஆண்டியை காணும் கைஸ், ஆண்டியை காணும். ஹைக்கிங் வந்தீங்கன்னா யாராவது ஸ்ட்ரேஞ்சர் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டி போனால் போகக்கூடாது. பிகாஸ் we are lost. யா, we are literally lost. ஜம்பாத்தான் கூட்டி போகிறேன்னு சொல்லிட்டு ஜம்பாத்தானும் இல்லை, இந்த பாதை எங்கே போகுதுன்னு தெரியல. இத்தனைக்கும் இது ஜாங்காசி. யா. ஸோ எங்க வந்து நிறுத்திருக்கீங்க பார்த்தீங்களா ஆண்டி? மஞ்சு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கலரில் இருக்கிற பிளான்ட்டை கண்டுபிடிச்சிருக்கு. இட்ஸ் லைக் a little bit blue. Good job. பார்க்க அசிங்கமாக இருக்கும். It's fine. this is how we glow. There's no more like there's no more like cafe dating. It's only like hiking date. So that's what adulthood did to us. அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சுக்கோ. காட்டுக்குள்ள கூகுள் மேப் பாய்க்கிற ஒரே ஆள் அது நம்ம ஜாடு ஸ்ரீதான். எங்களுக்கு ஜம்பத்தான் எங்கன்னு தெரியல. ஸோ கூகுள் மேப்பில் பார்த்தாச்சும் அந்த ஜம்பத்தான் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சும் போகலான்னு பார்க்குறோம். பார்ப்போம். லைன் வேற கிடைக்கல. இப்போ தான் இதுக்கு வைத்த கலக்கும். அதான் வாட்லா வந்துருச்சு, என்ன பண்ணுறது? இங்கே அவளை பனானா லீஃப்லாம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் அந்த பனானா லீஃபில் போய் சொன்னீங்களே அதை கொஞ்சம் இங்கே சொல்லுங்களேன். பனானா லீஃபில் போய் ரேப், சிக்கன் ரேப் கேள்விப்பட்டீங்க, பீஃப் ரேப் கேள்விப்பட்டீங்க, வெஜ் ரேப் கூட இருக்குது. ஆனால் கக்கா ரேப் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டீங்க? இன்ஸ்டன்டா நாங்கள் தாரம் சுட லெட்டிடியூட் ஆம்ப்ளிடியூட் தான் தெரில எங்களுக்கு, எங்கேயோ இருக்கும். போட்டாங்க. ஓகே மேப்பை கூகுள் மேப் போய் சொல்லாது வாங்க. சவுத் ஈஸ்டா கைஸ் தெரியல. மஞ்சு எங்களை நம்பி வர தானே ஒரு 20 நிமிஷத்துல நிமிஷமா அங்க சுத்தி இங்க சுத்தி எங்கெங்க நாங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே நாங்க வந்துட்டோம். என்ன சொல்றது என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனக்கு அட்வென்ச்சர் செய்றீங்க 3 பேருக்கு. இப்போ நாங்கள் மேப்பை தேடி இங்கேருந்து வெளியே அந்த தாமன் ரிம்போவை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ்பீரியன்ஸ் நீ வீட்டில் சொன்னோம் காணா போயிட்டுன்னு சொல்லக்கூடாது. ஓகே ஜம்பத்தான் கண்டோம் தாமன் ரிம்போ இங்கே எவ்வளோ இது நம்ம எங்கே இன்னொரு ஸ்ட்ரேஞ்சரை நாங்கள் பார்த்தோம். அங்கிள் அம்மா அவங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. ஆனா நல்ல வேலை நாங்களே கண்டுபிடிச்சி நாங்களே போய்க்கிறோம். கொத்த ஒரு எடுத்தா கூட பரவாயில்ல, நாங்களே போய்க்கிறோம். ஐ டோன்ட் கேர். வாங்க நாங்க கூட்டிட்டு போய் காட்டுறோம். நீ அரைச்சதுக்கு அப்புறம் காட்டுல சொன்னாங்க. ஒரு வாட்டி பட்டாச்சு, திரும்பிலாம் நாங்க போனோம். இப்போ நாங்க க்ளூ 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 இந்த சைடு அடிக்குது பைத்தியம். ஓ மை காட் இங்க தெருக்கு. நாங்க அப்படியே க்ளூ பார்த்தா நாங்க நின்றோம். ஓகே அவ்வளோதான் கைஸ், எங்க பயணம் முடியாது, நடக்கும். பிரிட்ஜு ஓகேயா, இவ்வளோதான். ஓகே இதுக்கு இந்த பிரிட்ஜுக்கு நீ எவ்வளோ நேரம் ஹைக் பண்ணுன்னு சொல்லு.
மணி எத்தனை உனக்கு மணி ஒரு கேள்வி 5 வந்து சேர்ந்தோம். மணி எத்தனை 10 போகுது. வாழ்க்கை நாடகமா ஏன் பொறுப்பு போய் கதையா. ஜானு நீயும் போய் படுக்கிறியா? ஸோ இதோட நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? தேசிய ஹைக்கிங் போனீங்கன்னா உங்கள் மனசுக்கு படுற ரோட்டில் போயிருங்க. வெள்ளை கலர் சொக்கா போட்டு மஞ்சு இதோட உங்களோட ஹைக்கிங் ஜெர்னி முடிய போகுது. ஸோ அவ்வளோதானா? ஆனால் ஓகே தானே ஹைக்? நான் நீங்க போனது போறேன். அப்போ நம்ம திருப்பி வந்த வழியிலே. ஐயோ இல்ல நீங்க போன அந்த நான் மட்டும் சொல்லிட்டு போறேன். கஞ்சிங்கா அது சொன்னாங்க. ஏன் தூக்கத்துல It's just like 5 minutes. சரி அப்பாங்க நீங்க தானே இது. ஓகே. ஸோ மஞ்சு வந்துட்டு குந்தணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட கேலரிஸ் குறைஞ்சிட்ருக்கு, குளுக்கோஸ் லெவல் குறைஞ்சிட்ருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இப்போ ஃபியூல் அப் பண்ணணுமா அவங்க. என்ன மஞ்சு எடுத்து வந்திருக்கீங்க சொல்லுங்கள். அதில் அது குக்கீஸ் வாங்கிட்டேன். தேடி குக்கீஸ் ஆன்ட்டி சிஸ்டர் டியூட்டியில் இருக்காங்க. வாங்க சார் குக்கீஸ் சாப்பிடுங்க. குக்கீஸ் சாப்பிடுங்க. இதெல்லாம் கடைசியில் என்னது குக்கீஸ் இங்கே ஹெல்ப் பண்ணுது. தேங்க்ஸ். ஏய் இங்கே உட்காரு. பரவாயில்ல இது ஓகே தான். அங்கே எறும்பு வரும். நைஸ். இது சாப்பிட்டா எனக்கு வயிற்று கலக்குமா? அங்கே ஒரு டாய்லெட் இருக்கு. வேணாம் போய் கோ. அதாவது புக்கெட் காசிங் நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு காசிங் அந்த ஜம்பாத்தன் கந்தம் போயிருக்கீங்களா அப்படின்லாம் கேட்கக்கூடாது என்கிட்ட. ஏன்னா கண்ணில் கூட பார்க்கல. ஆமாம். ஆக்சுவலி ரொம்ப எங்களுக்கு இன்னைக்கு வே மாறி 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 நான் வராத இடத்துக்குலாம் வந்தோம். ஆக்சுவலி நான் கேள்விப்பட்டிருக்கோம் கஞ்சிங் வாட்டர்ஃபால் தான் வந்துட்டு யூஸ்வலி இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லுவாங்க. பட் இந்த புக்கெட் காசிங்ல இப்படி மஞ்சுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பண்ணி லேர்ன் பண்ணிக்கோ. தனியாக இதுக்கு மேலே உன்னை காலில் விட்டா உனக்கு வந்து தெரிஞ்சிடணும். அந்த ஜம்பாத்தன் நடு தெருவுக்கு கூட்டிட்டு வந்துருச்சு. நடுத்தெருவு கைஸ், நடுத்தெருவு. தெரியல என்ன சொல்றது. எங்க நிலைமைய பாருங்க. நாங்கள் வந்து இப்போ கூகுள் மேப் ஆயிடுச்சு. ஒரு 2.2 கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். இதுல எனக்கு இன்னைக்கு வீட்டு பார்க்கணும். மஞ்சு கேலரி பர்ன். என் வீட்லேருந்து பிஜேக்கு கூட நான் 18 நிமிஷத்துல போயிடுவா பேசாம நடந்தே. ஹைக்கிங் ஸ்பாட்லேருந்து திருப்பி ஹைக்கிங் ஸ்பாட் போகிறதுக்கு 2.2 கிலோமீட்டர்ஸ். ஓ மை காட் கைஸ், நாங்கள் எங்கே இருக்கோன்னே தெரியல கைஸ். ஒரே ஹைவே இருக்கு கைஸ். இது இங்கே பாரு. அந்த பார்க்கில் இருக்கோம், டெக் பார்க்கில் இருக்கோம். என்ன பாதி வெளியில் 7-Eleven இருக்கோன்னு பார்த்தீங்களா? ரோட்டில் நடந்து டயர்ட் ஆகிடுச்சு கைஸ். ஸோ கொஞ்சம் பிரேக் எடுக்கலான்னு சரி ஹைக்கிங் தான் காணா போயிட்டோமே, சரி 7-Eleven போய்ட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு ரிலாக்ஸாக மறுபடியும் கண்டினியூ பண்ணோம். ஏன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட இருந்துச்சு ரோட் ஹைக். பட் எப்படியோ ஒரு பாதையை கண்டுபிடிச்சி திருப்பி ஹைக்கிங் ட்ரெயிலுக்கு போடுற வழியை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ யா வாங்க போவோம். ஹாய் கைஸ், ஒரு வழியாக காட்டை தேடி வந்துட்டோம். கூகுள் ஆண்டி கூகுளை போட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் இந்தாண்டா போகிறதா அந்தாண்ட போகிறதான் ஆண்டி மண்டை நான் வருது. இந்தாண்ட தான் இந்தாண்ட இங்கே தான் போனோம். ஸோ இப்படியோ கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் வழி காய்ஸ் ஜானு இருந்தால் நீங்கள் கணக்கு. சரி சரி போகலாம். அங்கே அந்த லைன் இருக்கு. இந்த லைனை போல. ஓகே, நீ தான் நான் நம்ப சொன்னேன். நான் காமிச்சாதான் நீ லைனை நம்பணும். கைஸ் என்ன கிராப்பிங் சவுண்ட் கேக்குது? இல்லடா ஏன் இந்த இடத்துல யாருமே இல்லை?
என்ன ஓகே மஞ்சு குயில் நீ வேகமா போயிரு பின்னாடி நான் தான் வரேன். இவன் வரான் இங்கிட்டு போ. ஏய் அங்க பாரு மேல பெரிய பட்டர்ஃப்ளை. இங்க தெரியல. வந்துட்டோம். நாங்க எனக்கு இப்பதான் வந்து பிஜே வழியா போய் கோலாலம்பூர் வழியா வந்து காட்டு பூந்து சுத்தி இங்க வந்திருக்கோம். ஒரு 1 hour ஹைக் பண்ணிருப்போமா? more than that I think 1.5 hours 2 hours lah. 2 hours. பஞ்சிங் கூட 2 hours ஹைக் பண்ணி. ஆமா கஞ்சிங்காச்சும் போன வழி வர வழி தெரிஞ்சு இது எங்க போய் எங்க வந்து பட் இட்ஸ் ஓகே. நம்ம என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு நம்ம முதல்ல ரொம்ப வெளிய ஆயிருவோம். எக்ஸ்பீரியன்ஸ் நான் மறக்கவே மாட்டேன். பட் ஜானு நீ ரொம்ப சீக்கிரமா வர சொன்ன. எனக்கு anxious ஆக ஆரம்பிச்சிருச்சு. லைக் நம்ம கணப்பு ஒரு மாதிரி என்னதான் நம்ம வந்து இது கூகுள் மேப் ஆயிடுச்சோம். எனக்கு அது ஒரு மாதிரி டப்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தேங்க்ஸ் டு கூகுள் மேப் சேஃபாக வந்துட்டோம். ஹேட் த ஆண்டி. பிள்ளை ஆண்டி மேலே ரொம்ப வெறியா இருக்கு. ஆண்டி வெறியான் மஞ்சு மேபி உன்னை பார்த்தனால அந்த ஆண்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணிருச்சு போல இருக்கு. சொல்ல வார்த்தை இல்லை. விளையாட்டோம் நம்ம சாதிச்சிட்டோம். தேங்க்ஸ் டு ஓகேலா ஜானு நீட்ஸ் த கிரெடிட். ஸோ மஞ்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. சாவடியா இருந்துச்சு. உண்மையாலே இதை என்ட்ரியில போட சொல்லு. பர்ஹந்தி இப்ப சமாளிங்க வாங்க. ஆமா நாங்க வர வழியிலேயே நாங்க இதுக்கப்புறம் நீங்க அவங்க என்னமோ சொன்னாங்க முதல்ல இல்ல சர்ப்ரைஸ். இப்பதான் பாதையை விட்டு நம்ம வேற எங்கேயோ போனோமா ஹைவேக்கு போனோம் தெரியுமா. அதான் லேக்கா ஹைக்கிங் போயிட்டு வந்திருக்கோம் பாத்தீங்களா. ஹைக்கிங் போயிட்டு மேல காட்டுல இருந்து வெளியாகி ஹைவே போய் சோயா குடிச்சிட்டு போயிட்டு இந்த மாதிரி யாராச்சும் ஹைக்கிங் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எங்களே தான் பட் 2 hours ஏறி நடந்து திருப்பி காட்டு வழியாவே வெளியே வந்திருக்கோம். கூகுள் மேப் இன்னைக்கு மட்டும் டிஜி லைன் இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் டிஜி அவனோட லைன் விட்டு போவான். நான் இந்த வாட்டி விட்டுட்டு போல. அதுவும் நடு காட்டுல விடாம வந்திருக்கு. So good guys. Bye. Arigatou gozaimasu.